சென்னை மக்களுக்கு அக்டோபர் 15, 16 மிக கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதனால் சூப்பர் மார்க்கெட் காய்கறி கடையில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு கூட்டம் காசு உள்ள நீங்கள் மொத்தமாக நீங்கள் 15,000க்கு நீங்கள் ஸ்டாக் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா ஏழை மக்கள் அந்த மழை நேரங்களில் 1 கிலோ தக்காளி 150 ரூபா கொடுத்து வாங்க வேண்டிய சூழலை உருவாக்குறது யார் அப்படின்னா நீங்கள் பணக்காரராகி நீங்கள் தான் மழை பெஞ்சாலும் பெய்யாட்டாலும் ஏழையாக தான் இருக்கான். அந்த பணக்காரன் மட்டும்தான் பணம் திமிருனால மொத்த ஸ்டாக்கையும் அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாமே மொத்தமாக வாங்கி வச்சிட்டான் அப்படின்னா அந்த மழை நேரங்களில் சரக்கு கிடைக்காம திண்டாட்டத்தினால மக்களுக்கு ஏழை மக்களுக்கு அதிகமான விலையேற்றத்துக்கு விற்கிறதுக்கு இவ்வளவு நாள் வரைக்கும் எனக்கு விடை தெரியாமல் இருந்தது. இப்போ தான் அதை தெரிய வந்தது. இது போல் தப்பை நீங்கள் நிச்சயம் செய்யாமல் இருங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாம் காய்கறி எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொடுங்க. 2 நாளைக்கு தான் மழை.